ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸ் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதும் கட் பண்ணி வச்சு முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 3-4 பல்லு பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் காரத்துக்கு ஏற்ப சாம்பார் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. வதக்கிறதுக்கு 1/4 மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணி, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. காய் நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. முட்டைக்கோஸ் குழம்பு ரெடி. தேங்க்யூ.